இங்கே போடுதா. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வெயிலுக்கு யாரும் வேலைக்கு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லுதாங்க. அதனால் வேலைக்கு யாருமே வரலை. வேறு நாங்களே புள்ளக்காடு எல்லாம் நாங்களே நடுதோம். அடுத்து என்னதெல்லாம் போட்டுருக்கு பாப்பா சொல்லு. கத்தரிக்காய் கன்று, பிறகு இந்த தக்காளி கன்று, கேந்தி கன்று எல்லாம் நட்டுருக்கோம். வாழைக்குள்ளே நட்டுருக்கோம். வாழை போட்டிருந்தோம், அதுக்குள்ளே ஊடுதான் போட்டிருக்கு. தக்காளி கேந்தி கன்று எல்லாம் நட்டியாச்சு. அடுத்த வீடியோ பார்க்கணுன்னா பாருங்கள். சாம்பார் காய் பிறக்க போகிறோம். அந்த பறிக்கிட்டு இருக்காங்க. இந்த அதான் கன்று. சாம்பார் காய் எங்கே? அது சாம்பார் காய் பறக்குறாங்க. ஐயே கட் பண்ணுங்க.